சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹை டென்சி ப்ரொஃபஷனல் டூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம். ட்ரில்லிங் தான். ரோட்டரி ஹேமர் HT2-6DRE மாடலு. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டட் வோல்டேஜ் தான். வீட்டில் யூஸ் பண்ணுற சிங்கிள் ஃபேஸ் தான் 220 வோல்டேஜ். ரேட்டட் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 50 ஹெர்ட்ஸ். மேக்ஸிமம் ட்ரில்லிங் டயா பார்த்தீங்கன்னா 26 மில்லிமீட்டர். இன்புட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 850 வாட்ஸ் எடுத்துக்கும். நோ லோடு ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இதோட மினிமம் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300 ஆர்பிஎம். இன்ஃபேக்ட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 5500 ஆர்பிஎம்மில் இருக்கும். ஓகேங்களா. இதில் மேலே பொசிஷன் பாருங்கள். ஹை டென்சி ப்ரொஃபஷனல் டூல்ஸ் ரோட்டரி ஹேமர் HT2-6DRE 2068 மாடல். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா. இதோட கவர் இதுதான். பாக்ஸ் நமக்கு ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் பாருங்க. பார்த்தீங்கன்னா இதை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எடுத்துட்டு இப்படியே ஓப்பன் பண்ணுறது நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ட்ரில்லிங்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு பாருங்கள். 10 நம்பர் இன்ச்சில் 160 நமக்கு பிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பிட்டு. அதனை போலவே பார்த்தீங்கன்னா இது ஒரு பிட்டும் கொடுத்துருக்காங்க. 8x110 மில்லியம். இதுமாரி 6 இது ஸ்க்ரூ அடிக்கிறதுக்கு இந்த பிட்டை யூஸ் பண்ணலாம் நாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் அடாப்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட் பாருங்கள் எப்படி இதுதான் அந்த இது. ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெவல் பண்ணி வச்சுக்கிறது. ஓகேங்களா. இந்த பிட்டு இது ஹேமர் போடுறதுங்க, இடிக்கிறதுக்கான இந்த பிட்டு. இந்த பிட்டு நமக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடிக்கிறது தான் ஹை டென்சி பிட்டு. இதுவும் ஹேமர் போடுறது தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேனுவல் புக்கு இதை எப்படி இருக்குன்ட்டு இது தந்துருக்குங்க. மேனுவல் புக்கு இதில் ஃபுல் டீட்டெயிலும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கார்டு 6 மந்த்ஸ் தான் வாரண்டி. ஓகேங்களா. இது வாரண்டி கார்டு. இந்த ட்ரில்லிங்கை பாருங்கள். அதே வெளியே போடுறது 220-850 வாட்ஸு 26 மில்லிமீட்டர். ஓகேங்களா. அதே மாடல் பாருங்கள். நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது பொறுத்து இருக்கு. இந்தாண்ட சுவிட்ச் இருக்குது. இல்லை இது இந்த ப்ரெஸ் பட்டனை அழுத்திக்கிட்டு நம்ம இது போட்டோம்னா ஸ்க்ரூ போடுறது. இது ஸ்க்ரூ ட்ரில்லிங்கு இது வேணும் போட்டுக்கலாம். அதாவது இது வுட்டில் போடுறதுக்கு நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ஸ்க்ரூ பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா இதை ட்ரில்லிங் நார்மலாக செவுத்தில் ஆணி அடிக்கிறது இதை வச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை ஹேமர் இடிக்கிறது இந்த பொசிஷனு. ஓகேங்களா. அதுதான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்களா.
இது வந்து ஸ்க்ரூ இடிக்கிறது ரெண்டுமே. இது வந்து ஸ்க்ரூ மட்டுமே. இது வந்து ஹேமர் ட்ரில்லிங் பண்ணுறது, அதாவது இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதோட ஹேண்டல் பொசிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு செக்கப் பண்ணோம், பட் எல்லாமே நல்லாயிருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுறது. ஓகேங்களா? இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரோட்ரி ஹேமர் 220. அதே தான் கொடுத்துருக்காங்க, என்ன மாடல் எவ்வளோ வாட்ஸ் இருக்குன்ட்டு. இது வந்து ரிவர்ஸ் ட்ரில் பண்ணுறது, ரைட் பண்ணுறது. ஓகேங்களா? இது வந்து ஆன் ஆஃப். ஓகேங்களா? இதில் தான் கண்ட்ரோல், கையோட கண்ட்ரோலில் தான் இருக்கும் இந்த ட்ரில்லிங்கு. ஓகேங்க, நல்லா இருக்குது. இது ரேட்டு வந்து முன்ன பின்ன சைஸு பொறுத்து இருக்குது. இது ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4700 வருது. ஓகேங்களா? கேபிள்லாம் நல்லா இருக்குது கேபிள். ஓகேங்களா? 5 amps ப்ளக்கு தான். இது கார்பனு, நம்ம அப்பப்போ சேஞ்ச் பண்ணுறதா இருக்கும். ஒன் சைடு தான் வருது, நல்லா இருக்கு. சத்தங்களை இல்லைங்க, வுட்டில் போடுறது. இதோட இது ஹேண்டல் பி பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் போடுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த கம்பி வச்சு காட்டணும் இல்லைங்க, இந்த கம்பி பொசிஷன் இதுதான். இந்த பொசிஷன் லெவலில் வச்சுக்கிட்டு நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பண்ணிக்கலாம். இதை ஸ்க்ரூ ட்ரைவ் கூட பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இது உள்ளே போயிடும், அப்படியே விட்டோம்னா லாக் ஆகிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து எப்படின்னு பாருங்கள். இப்படி தான் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த லெவலில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ட்ரில் பண்ணுற மாரி. ஓகேங்களா? அவ்வளோதான் வித்தியாசம்.